சரி, தலைக்கு வேற என்ன தைக்காமட்டா வயசான மாதிரியே தெரியும். நம்ம எவ்வளோதான் ஏஐ யூஸ் பண்ணி எவ்வளோ இமேஜ் இல்லை வீடியோ க்ரியேட் பண்ணாலும் இந்த ஒரிஜினலாக இந்த மாதிரி இருக்கிற இது எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஏன்னா எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் போது ரியாலிட்டியை வந்து நம்ம கண்ணில் பார்க்குறோம்ல, அப்போ வந்து கண்ணில் பார்க்கும்போது அந்த ஒரு ஃபுல் ஃபீலிங் வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறதுனால. இதுவே ரியாலிட்டியில் வந்து நம்ம பார்க்கும்போது சின்ன ஒரு அழகான விஷயம் கூட நமக்கு அவ்வளோ அற்புதமாக தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே சட்டையை கழட்டி வீசிட்டு அவன் வீசிட்டாங்க குதிக்க போகிறான். நான் உண்மையை சொல்லணுன்னா எனக்கு நீச்சல் தெரியாது, நான் இப்போ கற்றுக்கலை. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது நீச்சல் பேசாமல் கற்றுருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு லைவில் ஒரு டைவ் அடிக்கிறத காட்டுறேன். ஏ செவல தாவுடா தாவு. அவன் குதிப்பான்னு நான் சொல்கிறேன், ஆனால் குண்டக்க மண்டக்க குதிப்பான்னு நான் நினைக்கிறேன். டேய் குதிக்கலையா? என்னடா வாமப்பல்லா பண்ணுற? அவன் குதிப்பானா குதிக்க மாட்டானா இந்த பாவம் இருக்கு எழுங்க அப்படிங்கிற மாதிரி.